நம்ம இன்னைக்கு சிக்மங்களூர் இருக்கிற அத்திக்குண்டி ஜெடி ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். இந்த ஃபால்ஸை பட்டர் மில்க் ஃபால்ஸ்னு கூப்பிடுவாங்க. இது பாபா புட்டன்கடி போகிற வழியில் இருக்கு. இங்கே ப்ரைவேட் பெய்ட் ஜீப்ஸ்லாம் போக முடியும். ஜீப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் போய் ஜீப்ல எடுக்கிறேன். 2 கிலோமீட்டர் ஆஃப் ரோடு நம்ம வண்டியில் இங்கே போக முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ப்ரைவேட் காஃபி எஸ்டேட்ல இருக்கு. இந்த ரோடு ரொம்ப பயங்கரமா இருக்கு. நான் மட்டும் கம்மி பிடிக்கலன்னா கண்டிப்பா கிலோமீட்டர் ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா இதான் பெஸ்ட் பிளேஸ். இப்போ ஜெரி ஃபால் வந்தாச்சு. இதுக்கு மேலே நடந்து தான் போகணும், ஜீப் போவாது. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஜெரி ஃபால்ஸ். மஸ்ட் விசிட் வாட்டர்ஃபால். இது 40 ஃபீட். இந்த வீக் டேஸை வந்ததுன்னா வீக்கெண்ட்ஸ் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இங்கே ஃபேமிலி பசங்களெல்லாம் குடிப்போம்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். இங்கே டவலும் எக்ஸ்ட்ரா க்ளோத்ஸு இருக்குது. இங்கே வாஷிங் ஃபெசிலிட்டிஸ்னால் இல்லை, ப்ரிப்பேர்டாக வந்துடுங்க. இங்கே குளிச்சு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம வீட்டுன்னு போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் கிளிக் பண்ணி விட்டுங்க. மறுபடியும் ரிட்டன் போகிறதுக்கு நான் ஆஃப் ரோட் ஜீப்லனா போகணும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.